இது இந்த எப்பவுமே இந்த கார்டு ஒன்று போடுவீங்களே, அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போட்டு விட்டுருவோம். இதோட கடைசி. உன்னோட சீ இல்ல. ஐயோ, இன்னும் இவ்வளோ இருக்கா? சோலி முடிச்சு. இனிமேட்டு யாராவது ஹைடெக் எக்ஸ்பிரஸ்ல ஆர்டர் போட்டீங்க, சொல்றீங்க? அதாவது பின்ன சுத்தி முத்தியும் பாருங்க. ஏக்கா, நம்மளாம் நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆர்டர் போடுறதெல்லாம் சரிதான், ஒரே நாள்ல நம்ம எப்படி அனுப்ப முடியும்? பொறுமை முக்கியம் இல்ல கஸ்டமருக்கு, பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம்.